நம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக கடந்து போவோம். யோவேல் தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில், நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க வல்லமை உள்ளவர், திருப்தியாக நடத்துகிறவர். வேதம் சொல்கிறது, கண்மலையின் தேலினாலும் உச்சிதமான கோதுமையினாலும் அவர் நம்மை திருப்தியாய் நடத்துகிறார், திருப்தியாய் போஷிக்கிறவர். என கண்பார்ந்த தேவ பிள்ளைகளே, நம் ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குகிறவர். உங்களுடைய குறைவுகளை மாற்றி ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களினாலே நிரப்ப அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், அவர் திருப்தியாக நடத்துவார். மனிதர்கள் நம்மை நடத்துகிற விதம், மனிதர்கள் நம்மை போஷிக்க கூடுமானால் கொஞ்ச காலம் மாத்திரமே அவர்கள் நம்மை போஷிக்க முடியும், நமக்கு உதவி செய்ய முடியும், அவைகளிலே சில குறைவுகளை பார்க்க முடியும். ஆனால் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் அவர் சொன்னதை செய்து முடிக்கிறவர், அவர் நம்மை திருப்தியாக நடத்துகிறவர் என்று வேதம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் நம்மை நடத்துகிற விதம், நம்மை நடத்துகிற வழி அது அதிசயம் என்று வேதம் சொல்லுகிறது. நம் ஆண்டவராகிய தேவனுடைய நாமங்களிலே ஒன்று, அவர் அதிசயமானவர். ஏசாயா தீர்க்கதரிசி இப்படியாக எழுதுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அங்கே வாசிக்க முடிகிறது, அவருடைய நாமம் அதிசயமானவர். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனுடைய நாமம் அது அதிசயம். அவர் நம்மை நடத்துகிற விதங்கள் அது ஆச்சரியம், அது அற்புதம். அவர் நம்மை அதிசயமாய் நடத்துகிற தேவன் என்று வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அவருடைய நாமங்களிலே ஒன்று மீண்டுமாய் சொல்லுகிறேன், அவர் அதிசயமானவர். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தின் பாதையிலே 40 வருஷம் நடத்தும் பொழுது அவர்கள் நடத்தின விதம் அது அதிசயமாக இருந்தது, அது வியக்கத்தக்கதாக இருந்தது, அது ஆச்சரியப்படுகிற விதமாக இருந்தது. எனக்கு அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இந்த மாத இறுதிக்குள்ளாக வந்திருக்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு மீண்டுமாய் ஞாபகப்படுத்துகிறார், அவர் அதிசயங்களின் தெய்வம். அவர் உங்களையும் என்னையும் அதிசயமாய் நடத்துகிறவர், இதுவரை நடத்தினவர், இனியும் நடத்த அவர் போதுமானவர். ஹல்லேலூயா! கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் நம்புகிறீர்களோ, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்களோ, அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதத்தை செய்கிற தெய்வம். எனக்கன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, மீண்டுமாய் உங்கள் நினைவில் கொள்ளுங்கள், அவர் அதிசயங்களை செய்கிறவர். ஒருவரும் செய்யக்கூடாத அதிசயங்களை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிற தெய்வமாகவே இருக்கிறார். அல்லேலூயா! பாருங்க, அது மாத்திரமில்லை, நியாயாதிபதிகள் புத்தகத்தில் பார்க்கும் பொழுது 13ஆம் அதிகாரத்தில் மனோவாவும் தன் மனைவியும் தன்னிடத்தில் காண்பித்த தேவதூதனுடைய தரிசனத்தை பார்க்கும் பொழுது மனோவா சொல்லுகிறார், தேவதூதனை பார்த்து, தேவதூதனானவரை பார்த்து சொல்லுகிறார், நாங்கள் உம்மை கனம் பண்ணும்படியாக உம்முடைய நாமம் என்ன என்று கேட்கும் பொழுது அதற்கு கர்த்தருடைய தூதனானவர் சொல்லுகிறார், என்னுடைய நாமத்தை நீ கேட்பானேன், என் நாமம் அதிசயம், அது அதிசயம். ஹல்லேலூயா! அவர் அதிசயமானவர். நியாயாதிபதிகளின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் நாம் வாசிக்க முடிகிறது, அவருடைய நாமம் அதிசயம். ஹல்லேலூயா! அது ஆராய்ந்து முடியாதது, அவருடைய வழிகள் எண்ணி முடியாதது, அவருடைய நன்மைகள் சொல்லி முடியாதது. ஹல்லேலூயா! கர்த்தர் நல்லவர். எனக்கன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, மீண்டுமாய் சொல்லுகிறேன், அவர் அதிசயங்களை செய்கிற தெய்வம். உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம் தேவனாகிய கர்த்தர் அவர் அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர், அவர் வார்த்தைகள் உண்மையுள்ளவர். பாருங்க, நடந்த காரியம் என்ன? மனோவாவுடைய மனைவி ஒரு மலடியாக இருந்தார். அநேக நாட்கள் குழந்தைகள் இல்லை, மலடியாக இருந்தார். கர்த்தருடைய தூதன் தோன்றி, உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையை நீ நசரேய விரதத்தோடு வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அவளுக்கு தேவ தூதனானவர் சொன்னபடி அது நிறைவேறினது. கர்த்தர் நல்லவர். மலடியாய் இருந்த அவளுக்கு கர்த்தர் ஒரு அற்புதங்களை செய்தார். ஆச்சரியமான
நன்மைகளை செய்தார். எனக்கு அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, ஒருவேளை திருமணம் ஆகி எத்தனை ஆண்டுகள் ஆகிறது, என்னோட வாழ்க்கையில் நன்மை இல்லையே, என்னோட குடும்பத்தில் நன்மை இல்லையே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு ஒரு சாட்சி சொல்ல ஆசைப்படுகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என்னுடைய நண்பரில் ஒருவர் திருமணம் ஆகி 5 வருடத்திற்கு மேலாக அவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள். நாங்கள் நடத்துகிறதான சபை ஆராதனையிலே வியாழக்கிழமை மன்றாட்டு ஜெபத்திலே அருமையான குடும்பத்தார் கலந்து கொண்டார்கள். அவர்கள் இந்த ஜெபத்தின் மூலமாக கர்த்தரை நம்பி விசுவாசித்து தொடர்ந்து ஜெபிக்கிற வேளையிலே கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்தார். என்ன அற்புதம்? 5 ஆண்டுகளுக்கு மேலாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை. மிகுந்த மனவேதனை, மிகுந்த கண்ணீர், மிகுந்த கவலை, மனசோர்வு அவைகளின் மத்தியிலே வந்திருந்தார். கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அருமையான சகோதரி கர்ப்பம் தரிக்கும்படியான ஒரு நன்மையை கர்த்தர் உண்டு பண்ணினார். நடந்தது என்ன? நாள் வந்தது. அருமையான சகோதரி கர்ப்பம் தரித்து அந்த பிரசவத்தின் வேளையிலே கர்த்தர் 2 குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் 2 குழந்தைகளை கொடுத்தார். ஒரு அழகான ஆண் குழந்தை, ஒரு அழகான பெண் குழந்தையும் கர்த்தர் கொடுத்தார். தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது, மோசே இப்படியாக எழுதுகிறார், தேவனே, நாங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கும் துயரத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். எத்தனை வேதனை, எத்தனை உபத்திரவம்! இந்த 5 ஆண்டு காலமும் அவர் நடந்து வந்த பாதை என்பது அது கண்ணீர் நிறைந்ததாக இருந்தது, அது வேதனை நிறைந்ததாக இருந்தது, அது பாரம் நிறைந்ததாகவே இருந்தது. கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அல்லேலூயா! கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதே தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நேரலையிலே பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அவரால் எல்லாம் முடியும். நீங்கள் ஒருவேளை நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கீங்களா? மீண்டும் நான் சொல்லுகிறேன், அவருடைய நாமம் அதிசயமானவர். அவருடைய நாமம் அதிசயம். உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை செய்ய அவர் போதுமானவர் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் இன்னும் அநேக சாட்சிகளை என்னால் சொல்லிக்கொண்டு இருக்க முடியும். அல்லேலூயா! ஏனென்றால் நீங்களும் நானும் ஆராதிக்கிறேன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறவர், இன்றைக்கும் அவர் அதிசயங்களை செய்கிறவர், அவர் ஆச்சரியமானவர், அவர் செயல்களிலே மகத்துவம் உள்ளவர். 5 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சகோதரியுடைய துன்பங்கள் மாறினது, கண்ணீர் மாறினது. எங்கெல்லாம் தலை குனிந்தார்களோ, எங்கெல்லாம் வேதனைகளை அனுமதித்தார்களோ, அதே இடங்களிலே கர்த்தர் மகிமையாய் நிறுத்தினார். இன்றைக்கு அந்த பிள்ளைகள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு தேவனை ஆராதிக்கிறார்கள். தேவ ஜனமே, மனோவாவுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்தவர். உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவர். அவருடைய வழிகள் அதிசயம். இன்னும் நான் சொல்ல விரும்புகிறேன், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா! நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம், ஆகாரை குறித்து அநேக முறை நம்ம கேள்விப்பட்டு இருக்கிறோம். இந்த ஆகார் வனாந்தரத்திலே, பெயர் சபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தார். அல்லேலூயா! குடும்பத்தால் கைவிடப்பட்ட நிலைமை, தன் மகனோடு வெறும் தண்ணீரில் துருத்தியும் அப்பத்தோடு புறப்பட்டு வந்தவர். அப்பமும் தீர்ந்து போனது, தண்ணீரும் தீர்ந்து போனது. இந்த பெயர் சபாவின் வனாந்திரத்தில் எல்லா இடங்களிலும் அலைந்து திரிகிறார். ஒரு இடத்துல அவளுக்கு, தன் மகனுக்கு தாகம் உண்டாகிறது, பிள்ளை துடிக்கிறான். இந்த ஆகாரோ அந்த பெயர் சபாவின் வனாந்திரத்தில் எங்கெங்கோ பார்க்கிறார், தண்ணீர் கிடைக்கவில்லை. எங்கு பார்த்தாலும் காணல் நீர் தெரிகிறது. அந்த காணல் நீரை பார்க்கும் பொழுதெல்லாம் ஓடி சென்று தன்னுடைய மகனுக்காக தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கடந்து போகிறார். கடந்து போனவர் காணல் நீரை தான் பார்த்தார். தண்ணீர் அகப்படவில்லை, தண்ணீர் அகப்படலை. உள்ளம் உடைந்தது. மகன் துடிக்கிறதை தன்னுடைய கண்களினாலே பார்க்க முடியவில்லை. தன்னுடைய மகனுடைய படுகிற அவஸ்தையை பெற்றெடுத்த தாய் பார்க்க முடியவில்லை. அவள் உள்ளம் கலங்கினாள், வேதனை அடைந்தாள், துயரப்பட்டாள். நான் இது எப்படி சகிக்க கூடும், நான் எப்படி இதை பார்க்கக்கூடும் என்று சொல்லி, ஏதாகிலும் ஒரு அற்புதம் நடக்காதா, ஏதாகிலும் ஒரு அற்புதம் நடக்காதா என்று கலங்கினவள் ஒரு கட்டத்தில் நம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவள் சத்தமிட்டு அழுதாள். அல்லேலூயா! அவள் சத்தமிட்டு அழுதாள். அவளுடைய சத்தத்தை கேட்க மனிதர்கள் இல்லை. அவருடைய சத்தத்தை கேட்க, அவருடைய குறையை கேட்க, அவருடைய பிரச்சனையை கேட்க மனிதர்கள் யாரும் இல்லை. அந்த பெயர் சபாவின் வனாந்திரத்திலே தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலை. அங்கும் இங்கும் அலைந்து தேடினவர் எங்கெல்லாம் தண்ணீர் கிடைக்கும் என்று ஓடினாலோ அங்கெல்லாம் தண்ணீர் கிடைக்கல. அல்லேலூயா! பாருங்க, அந்த பெயர் சபாவின் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்த ஆகார் தன் மகனுடைய வேதனையை பார்க்க முடியவில்லை, தன் மகனுடைய உபத்திரவத்தை பார்க்க முடியவில்லை, தன் மகனுடைய கண்ணீரை பார்க்க முடியவில்லை. சத்தமிட்டு அழுதாள் என்று வேதம் சொல்லுகிறது.
பிள்ளை சாகிறதை என்னால பார்க்க முடியாது என்று சொல்லி அவள் சத்தமிட்டு அழுதாளாம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய தேவன் அவர் ஜீவன் உள்ளவர். உங்கள் சத்தத்துக்கு பதில் கொடுக்கிறவர், உங்கள் கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர். மீண்டுமாய் சொல்லுகிறேன், அந்த பெயர் சபையின் வனாந்திரத்திலே ஆகார் காணல் நீரை தான் காண முடிந்தது. காணல் நீர் என்றால் என்ன? தூரத்திலே பார்க்கும் பொழுது ஆகார் தன்னுடைய மகனை காப்பாற்ற வேண்டும் என்று துடித்தார். எங்கெல்லாம் காணல் நீர் தோன்றினதோ அந்த காணல் நீரை அவன் நிச்சயமாகவே அது தண்ணீர் இருக்கும் என்று நம்பிதான் கடந்து போனான். ஆனால் கிட்ட போனா அது காணல் நீர் ஒன்றுமே இல்லை. அநேக வேளைகளை நாமும் மற்ற இடத்துல போகும் பொழுது இவர்கள் நமக்கு அற்புதங்களை செய்வார்கள், நமக்கு உதவி செய்வார்கள், நம்முடைய கண்ணீருக்கு பதில் கொடுப்பார்கள் என்று சொல்லி நம்பி போவோம். ஆனால் அது வெறும் காணல் நீர் தான். ஆனால் ஆகாருடைய நிலைமை, அவள் அழுதாள். வேதம் சொல்லுகிறது, அவள் சத்தமிட்டு அழுதாள். அவள் சத்தமிட்டு அழுதாள். உடனே கர்த்தர் பதில் கொடுத்தார். அந்த வசனத்தில் வாசிக்கும் பொழுது சொல்ல முடிகிறது, அங்கே தேவதூதன் கேட்க, ஆகாரே உனக்கு என்ன, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் பிள்ளையுடைய சத்தத்தை கேட்டார், உன் பிள்ளையை உன் கைகளை பிடித்து கொண்டு நட என்று சொல்லி ஆகாருடைய கண்களை திறந்தார். ஆகாருடைய கண்ணீரை திறந்த மாத்திரத்திலே அங்கே ஒரு நீரூற்று தோன்றினது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் அதிசயமானவர். சாதகமான சூழ்நிலைகளிலே அற்புதங்கள் அல்ல, சாதகமற்ற சூழ்நிலை, ஒன்றுமே முடியாத சூழ்நிலை, ஒன்றும் யாருமே கை கொடுக்க முடியாத சூழ்நிலையில தான் கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. எனக்கு அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, ஒரு முறை எங்களுடைய ஊழியத்தின் பாதையில் ஒரு தாயாருக்காக நாங்கள் ஜெபிக்க கடந்து சென்றோம். அந்த தாயாருக்கு மருத்துவர் சொல்லிவிட்டார்கள், சுகர் அதிகமாக இருக்கு, உங்கள் காலை எடுத்துருவாங்க, நீங்கள் மறிக்க போறீங்க என்று சொல்லி சொந்த பந்தங்கள்லாம் பேசுகிற வார்த்தைகள். அவர்கள் மருத்துவமனையிலே படுத்து கொண்டு இருக்கும் பொழுது அவருடைய காது ஓரங்களிலே எப்பொழுதும் மரண சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குமா. அதாவது அந்த மூல சத்தங்கள் அது கேட்டுக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் மரணத்தை எதிர்நோக்கி மரண பயம் பிடித்திருந்தது. அப்பொழுது ஜெபிக்கும்படியாய் கடந்து சென்றோம். அநேகர் வருமானப்பட்டு ஜெபித்தோம். நஸ்ரனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தார். தொடர்ந்து அந்த சாவுமணி அவருடைய காதுகளிலே கேட்டுக்கொண்டு இருந்தது. ஜெபிக்கிற நொடி பொழுதே கர்த்தர் அற்புதத்தை செய்தார். எந்த மருத்துவமனையிலே கால்களை எடுக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதே மருத்துவர்கள் ஆச்சரியப்பட்டு நீங்கள் குணமடைந்தீர்கள் என்று சொன்னார்கள். பல ஆண்டுகள் அவர்கள் உயிரோடு இருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். மீண்டுமாய் நான் சொல்லுகிறேன், எனக்கு அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் அதிசயம். அவர் அதிசயமானவர். ஹல்லேலூயா. அவர் அதிசயமானவர். உங்களுக்கான எனக்கான அதிசயம் ஒரு சாதகமான சூழ்நிலையில் அல்ல. சாதகமான சூழ்நிலையில நடக்குமானா அது அதிசயம் என்று சொல்ல முடியாது. எல்லாம் என்கிட்ட இருக்கு, எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அது அதிசயமாக கருத முடியாது. ஒன்றுமே இல்லாத நிலைமையில, மனிதர்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலையில, எனக்கு யாரும் இல்லை என்கிற நிலைமையில ஒரு அற்புதத்தை செய்ய என் தேவன் ஒருவரால் மாத்திரம்தான் முடியும். அந்த பெயர் சபா வனாந்திரத்தில் எல்லாம் காணல் நீராக இருந்தது. கர்த்தர் ஒருவர், அவர் மாறாதவராக இருந்தார். ஹல்லேலூயா. அவர் மாறாதவர். அதை நிரூபித்து காட்டினார். ஆகாரே உனக்கு என்ன, ஏன் அழுகிறாய், ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? ஒருவேளை ஆகார் சொல்ல, யாரும் இல்லை ஆண்டவரே, இந்த பெயர் சபாவின் வனாந்திரத்தில் அலைந்து திரிகிறேன். கர்த்தர் பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டா. உன்னுடைய கண்ணீரை காண்கிற தெய்வம். ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், நம்முடைய தெய்வம் உங்களுடைய கண்ணீரை காண்கிறவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய கண்ணீரை காண்கிறவர் மாத்திரமல்ல, உங்கள் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. ஆமென். உங்கள் கண்ணீரை, உங்களுடைய கண்ணீர் எல்லாம் அவருடைய துருத்தியில இருக்கு என்று வேதம் சொல்கிறது. ஆமா, அது மாத்திரமல்ல, உபத்திரப்பட்டவுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாக எண்ணுகிறது இல்லை. அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது தேவன் தம்முடைய முகத்தை திருப்பிக் கொள்கிறது இல்லை. உடைக்கப்பட்டு உருங்குலைந்து இருக்கிற வேதம் சொல்லுகிறது, நறுங்கொண்டதும் நொறுங்கொண்டதுமான ஆத்துமாவை அவர் புறக்கணியா. உடைந்த உள்ளத்தோடு வருகிறவர்களை என் தேவன் தூக்கி நிறுத்தி அவர்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துகிறது.
கனத்தினாலே நிறைய பண்ணுகிறவர், அவர் வல்லமை உள்ளவர். அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, ரோடு இருக்கீங்களா? சோர்ந்து போகாதீங்க. அவர் அதிசயத்தின் தெய்வம். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்க. கர்த்தர் அதிசயத்தை செய்கிறார், அவர் அற்புதங்களை செய்கிறார். இன்றைக்கும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வல்லமை குறைந்து போகல. அவர் ஜீவன் உள்ளவர். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். மீண்டுமாய் தேவ வார்த்தைக்குள்ளாக கடந்து போவோம். ஆகாருடைய அழுகுரலை, பிள்ளையுடைய அழுகுரலை கேட்ட அதே தெய்வம் இன்றைக்கு அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, நடந்தது என்ன? எந்த பெயர் சபா வனாந்திரத்தில் வெறும் காணல் நீரை மாத்திரமே கண்ட ஆகாருடைய வாழ்க்கை மாறிடுச்சு. இப்பொழுது மெய்யான நீரூற்றை, மெய்யான ஒரு நீரூற்றை அவள் கண்டுகொண்டாள். ஹல்லேலூயா. உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில ஜீவ நீரூற்றை பெருக பண்ணுகிறவர், ஓட பண்ணுகிறவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் சொன்னார், ஜீவ தண்ணீர் நானே, ஜீவ தண்ணீர் நானே. என்னிடத்தில் வருகிறவனுக்கு ஒரு காலம் தாகம் எடுக்காது. அவர் கொடுக்கிற தண்ணீரை பருகும் பொழுது, அந்த ஜீவ தண்ணீருக்குள்ளே வரும் பொழுது ஒரு காலம் உங்களுக்கு தாகம் வராது. அவர் திருப்தியாய் நடத்துகிறவர் மாத்திரமல்ல, அவர் அதிசயத்தின் தெய்வம். ஆகாருக்கு அந்த பெயர் சபா வனாந்திரத்திலே மெய்யான நீரூற்று தோன்றினது. இன்றைக்கு இந்த புதிய மாதத்திலே நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஜீவ நீரூற்றை ஓட பண்ண போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு இருங்கள். அவர் ஜீவ நீரூற்றை ஓட பண்ணுகிறவர், அவர் அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். மீண்டும் வார்த்தைக்குள்ளாக வருகிறேன். பாருங்க, காணல் நீரை பார்த்து ஆகவுடைய வாழ்க்கையில மெய்யான நீரூற்றை தோன்ற பண்ணினா அந்த தெய்வம் இன்றைக்கு அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். சாத்தியம் இல்லாதவைகளை சாத்தியமாக முடிய பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லலாமே. எவைகளெல்லாம் சாத்தியம் இல்லை. நம்பிக்கை இழந்திருக்கீங்களா? இல்லை. இன்றைக்கும் கர்த்தர் அதிசயத்தை செய்கிறார். சாத்தியம் இல்லாதவைகளை அவர் சாத்தியமாக மாற பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. சாத்தியமாக மாற பண்ணுகிறவர் மாத்திரமல்ல, சாட்சி உள்ளவர்களாக உங்களை நிறுத்துகிறவர். வேதத்திலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன், ஆபிரகாமுடைய நாட்களுக்கு பிறகு அவருடைய நாட்களிலே இருந்ததை போல வேறொரு பஞ்சம் அவருடைய குமாரனாகிய ஈசாக்குடைய நாட்களிலே வந்தது. அந்த பஞ்சத்தின் காலத்தில் பொதுவாக பஞ்சம் வறட்சி வரும் பொழுது விவசாயிகள் விதைப்பது என்பது அரிதான காரியம். விதைக்க மாட்டார். அப்படி யாராவது விதைக்க போவார்களானால் அவர்களை பார்த்து சொல்லுவாங்க, அப்பா உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? பஞ்சமான நாட்களிலே நீங்க விதைக்க போறீங்களே என்று சொல்லி. ஆனா ஈசாக்கு கர்த்தரை நம்பி விதைத்தானா 100 மடங்கு அறுவடை கண்டான். சாத்தியம் இல்லாதவைகளை சாத்தியமாக மாற்றி சாட்சி உள்ள வாழ்க்கையை உங்களை வாழ வைக்கிறவர். ஹல்லேலூயா. மீண்டுமாய் சொல்லுகிறேன், சாத்தியம் இல்லாதவைகளை சாத்தியமாக மாற்றி சாட்சி உள்ள வாழ்க்கையை உங்களை வாழ வைக்கிறவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அந்த பஞ்சமான நாட்களிலே ஈசாக்கு கர்த்தரை நம்பி விதைத்தான். 100 மடங்கு அறுவடை. ஹல்லேலூயா. உங்க நம்பிக்கை யார் மேல? நீங்க நம்புவீர்களானா? என் தெய்வம் அற்புதத்தை செய்வார், என் தெய்வம் அதிசயத்தை செய்வார், என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறவர் என்று நீங்கள் நம்புவீர்களானா நிச்சயமாகவே இந்த பலவீனத்திலிருந்து அவர் விடுதலை கொடுப்பார். இந்த சுகவீனங்களிலிருந்து அவர் விடுதலை கொடுப்பார். அவர் அதிசயத்தை செய்கிறவர். சாத்தியம் இல்லாதவைகளை சாத்தியமாக மாற பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. பலாக நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், சூழ்நிலை உங்களை சிறையாக்கியிருக்கா? அநேகர் சொல்றாங்க, சாதகமான சூழ்நிலை இல்லையா, இந்த சூழ்நிலையினால நான் இப்படி மாறிட்டேன், எனக்குள்ள ஒரு பயந்த சுபாவம் வந்துடுச்சு, எனக்குள்ள கூச்சம் வந்துடுச்சு, எனக்கிட்ட என்னால் யாருக்கிட்டையும் தைரியமாக பேச முடியல, எந்த வேலைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல, சூழ்நிலை நிமித்தம் சிறையாக இருக்கீங்க. உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. உங்கள் சிறையிருப்பை மாற்றுகிறவர் கர்த்தர். ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டுமாய் உங்களை வாழ்த்துகிறேன். தேவ நாமம் மகிமைப்படட்டும்.